ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கேங்கோட சேர்ந்து நாங்கள் மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு ஒரு செம்ம பிளேஸ் போனோம். அங்கே போய் பார்த்தோன்னா தண்ணி நிறையா இருந்துச்சு. இருந்தாலும் மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் கொஞ்சம் கூட டைம்லாம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்பீடாக தண்ணி இறக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பொழுது போயிடுச்சு, இருட்ட ஆரம்பிச்சு. சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். மறுநாள் காலையில் வந்து பார்த்தா தண்ணிலாம் ஊறி தண்ணி அதிகமாக நின்றுட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, திரும்பி ஆள் வருமா சேர்ந்து திரும்பி தண்ணி இறக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களால் பாதிக்கு மேலே தண்ணி இறக்கவே முடியல. இருந்தாலும் நாங்கள் அவ்வளோ தூரம் இறச்சிட்டோம். வேற யாராச்சும் பிடிச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஃபுல்லாக இறக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணி யாரும் இது வரைக்கும் கையால் இறச்சதே கிடையாது. எப்போதுமே இன்ஜின் வச்சு தான் இறப்பாங்க. நாங்கள் தான் இறக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு கமாவை அடைச்சிட்டு ஒரு கமாவை ஃபுல்லாக மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். உண்மைக்கே சொல்லணும்னா நாங்கள் எதிர்பார்த்ததை விட மீன் அதிகமாகவே தான் இருந்துச்சு. எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் அதை வலைய வச்சு பிடிக்கவே இல்லை, ஃபுல்லாகவே கையை வச்சு தான் பிடிச்சோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பிடிச்ச மீன் எல்லாமே வெறும் விரால் மீன் தான். நல்லா பெரிய பெரிய மீனாகவும் இருந்துச்சு. இப்போ பொதுவாக கடல் சைடு எப்படி வஞ்சர மீன் விலை அதிகமாக விற்குதோ அதுமாரி வில்லேஜ் சைடு ஃபுல்லாகவே விரால் மீன் தான் அதிக விலை வைக்கும். விரால் மீன் விற்கிற விலைக்கு நம்ம விரால் மீன் வாங்கியே சாப்பிட போகிறோம். அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த மீன்லாம் சமைக்க போயிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.